குறைய சொல்ல முடியாதுண்ணா. அட்டகாசமாக இருக்குது இன்ஜினு, பிரேக்கு, கிளச்சு, பீடியோ சாப்பிட்டு எல்லாமே அருமையாக இருக்குது. குறையே சொல்ல முடியாது. இந்த சோனாலிக்கா பொறுத்த வரைக்கும் குறையே சொல்ல முடியாது. சூப்பராக இருக்குது இன்ஜின் ஓட்டுறது. எல்லா வண்டியுமே ஓட்டு வந்துட்டேன் நான். ஜாண்டியர்லேருந்து 744, அதே சுராஜில் வந்து 855 எல்லாமே ஓட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த வண்டி மாதிரி வரல. 50-52, ஆனால் ஹெச்பி வந்து 55 ஹெச்பி இது. டயரு 14 சைஸு டயரு. அட்டகாசமாக இருக்குது அப்படியே வண்டி ஓட்டுறது. உண்மையிலே வண்டி ஓட்ட ஆசையாக இருக்குது எனக்கு. நான் ஓட்டுக்கிறேன். ஆனால் வண்டியில் உட்காந்து ஓட்டுறதுக்கு ரொம்ப ஆசையாக. ஆனால் இது போகிற போக்கு எந்த வண்டி போகாது. ஓலையிலையும் விட்டு அடிப்பான் எங்கால். எம்மா சேராக இருந்தாலும் விட்டு ஆட்டுவான். அது மட்டும் வந்துக்கினே இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி சோனாலிக்கா பொறுத்த வரைக்கும். டிரைவர் நான் 2005 டிரைவர். இந்த வண்டி புது வண்டி நல்லா இருக்குமான்னு எனக்கே தெரியாது. சொந்த வண்டி எங்கிட்ட ஒன்று இருக்குது 42 இதே சொன்னாலே 42 ஒன்று எங்கிட்ட இருக்குது. அட்டகாசமாக இருக்குது வண்டி இன்ஜினை. சத்தியமாக வண்டி விட்டவன் கம்பெனிக்காரனை பார்த்தோன்னா கையெழுத்து கும்பிடுவாங்களாம். ரொம்ப பக்காவாக இருக்குது இன்ஜின் மட்டும். பேலர் பொட்டி எவ்வளோ? பொட்டி 3 லட்ச ரூபா. இந்த வண்டி ரேட்டு இது 9 லட்ச ரூபா. கிரும்புலோடு எதை விட்டாலும் அட்டகாசமாக வருவார். அருமையாக இருக்குது. அப்படி தங்கம் தான். இந்த வண்டி எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அதிகமாக? இது வந்து நான் ரொட்டேட்டர் ஓட்டலாம். கேஜுவல் ஓட்ட முடியாது, ஃபுல் கேஜுவல் ஓட்ட முடியாது. ரொட்டேட்டர் ஓட்டலாம், ஆஃப் கேஜுவல் போட்டு ரொட்டேட்டர் ஓட்டலாம். கரும்புலோடு ஓட்டலாம், டிப்பர் ஓட்டலாம். இதுக்கு ஓட்டலாம். வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியாது. அதை விட கரும்புலோடுக்கு வந்து இன்னும் நல்லாயிருக்கும் பக்காவா. உனக்கு இழுப்புக்கு வந்து கரும்புலோடு டெய்லர் மாட்டி ஓட்டுறது சூப்பராக இருக்குது. இழுத்து பார்த்தாச்சு அதிகம். 2 பொட்டி போட்டு ஓட்டினாலும் பயப்படாமல் ஓட்டலாம். பிரேக் நிற்காத வண்டி வந்து பெரட்டும். அந்த பயத்துக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இது வண்டி பெரட்டும். ஒரு வண்டி இன்ஜின் என்ன பண்ணால் தள்ளில் இன்ஜின் பெரட்டி விட்ருவோம். ஒரு வண்டி வந்து இன்ஜின் பெரட்டும். இது வந்து அதுக்கெலாம் வந்து பயப்பட தேவையில்ல. கரும்புலோட டெய்லர் 2 பொட்டி ஓட்டினாலும் சூப்பராக இருக்குது. குறைய சொல்ல முடியாது இந்த வண்டி பொறுத்த வரைக்கும். ஆனால் வந்து 16 சைஸ் டயர் வந்தது இல்லை. 16 கைட்டு நாங்கள் வந்து 14 சைஸ் டயர் போட்டுக்கிறோம். அதில் அவ்வளோதான் பிரச்சனை இருக்குது. ஃப்ரண்ட்டு அதிகமாக ஹைட் இருக்குது. ஃப்ரண்ட்டு தூக்காது. நார்மலாக கிளச்சை விட்டா நாங்கள் வந்து தூக்கத்துனா கிளச்சி வெடுக்கணும் விட்டா தான் ஃப்ரண்ட்டு ஏந்திருக்கும். நார்மலாக விட்டால் தூக்காது. வண்டிலாம் சூப்பராக இருக்குது. எந்த குறை சொல்ல முடியாது. வீடியோவுக்கு நல்லா இருக்குது. வீடியோ வந்து நீ ஸ்பீடும் பண்ணிக்கலாம், ஸ்பீடும் குறைச்சிக்கலாம், நார்மலும் பண்ணிக்கலாம். நீ கீர் ஏற்ற வந்து ஸ்பீடு ஏறும். இறக்க ஸ்பீடு வந்து ஸ்பீடு குறையும். அவ்வளோதான்.
ஆனால் வந்து 42 வந்து பீடியை நீ போட்ட மாதிரி தான் இருக்கும். நீ அது குறைக்கவும் முடியாது, ஏற்றவும் முடியாது. இது வந்து உனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க அந்த வண்டியில். ஆனால் அதில் வந்து ஒரே சிஸ்டம் தான், போட்ட மாதிரி தான் இருக்கும். நீ குறைக்கவும் முடியாது, ஏற்றவும் முடியாது. ஆனால் இது சிங்கிள் கிளச்சு கிடையாது, டபுள் கிளச்சு, அது டபுள் கிளச்சு தான். ஆனால் கிளச்சு மெச்சு அது நின்றது நிற்காது. அதுதான் அவ்வளோதான் விஷயமே. இன்ஜின் ஈட்டு ஏறாத ஒரு லிட்டருக்கு வந்து 4 கிலோமீட்டர் தருது. 2500 ஃபுல் பண்ணேன் நேற்று. டேங்க் காலைல 6 மணிக்கு ஃபுல் பண்ணேன். இது வரைக்கும் நான் டீசல் போடல. மணிக்கு 5 தருது, 6 தருது. டீசல் மைலேஜ் பக்காவாக தருது. வண்டி இன்னும் அடி அடித்தாலும் இன்ஜின் ஊங்க மட்டும் தான் ஆங்க மாட்டுது. நீ எப்படி வேணாலும் சாத்துறா, நான் போகிறேன்டா அப்படின்னு தான் சொல்லுறது. இங்கே எதுக்கு மயமாடுது. எனக்கு சத்தியமாக நான் எல்லா வண்டியும் ஓட்டு வந்துட்டேன். மகேந்திரா, சுராஜ், 704, பர்குஷனு, ஜாண்டியரில் வந்து 50 ஓட்டான், 53 10 ஓட்டான். அதே மகேந்திரா அர்ஜுனும் ஓட்டான். இந்துஸ்தான் வண்டி ஓட்டான். ஆனால் இந்த வண்டிக்கு அடிச்சுக்க வண்டி கிடையாது. பக்காவான வண்டி, நம்மளுக்கு பிடிச்சது. சூப்பராக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. கிளச்சு பிரேக் எந்த ஃபால்ட்டையும் கிடையாது. ஆனால் ஒரு சின்ன ஃபால்ட் இருந்தால் தெரியுமா, இந்த சோனாலிக்காவில் சைடு கீர் எந்த வண்டி இருந்தாலும் சவுண்டு வரும். சோனாலிக்காவில் சைடு கீர் சவுண்டு வரும். அது எந்த வண்டியாக இருந்தாலும் சரி. 42லேயும் சவுண்டு வரும், இதே 50லேயும் சவுண்டு வரும். கீர் தான் சவுண்டு, அது ஒன்று தான் ஃபால்ட்டு, வேறு எந்த ஃபால்ட்டும் கிடையாது. வண்டி சூப்பராக ஓடும்.